ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கட்டு சோஷியல். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சூப்பரான வாழைத்தண்டில் தோசை பார்த்துட்டோம், வாழைப்பூவில் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காயில் தோசை எப்படி செய்யறதா பார்ப்போம். இது நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை சொல்கிறேன். நான் பச்சரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பச்சரிசி இந்த உலக்கில் 3 உலக்கு அளந்திருக்கேன். இந்த உலக்கு ஒரு உலக்கு வந்து 100 கிராம் வரும். 3 உலக்கு 300 கிராமுங்க. அதையே வாழைக்காயாக இருந்தால் 2, நான் சின்ன சின்ன காயாக இருக்கனால நான் வந்து 4 போட்டிருக்கேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த பச்சரிசியை போய் ஆட்டிட்டு வாழைக்காயும் தோலை சீவிட்டு அதை வந்து நீங்கள் கட் பண்ணி அதில் கடைசியாக தோன்றதுக்கு முன்னாடி போட்டு எடுத்துகிட்டு அது கூட பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பும் பெருங்காயம் சேர்த்து ஆட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு வந்து நான் கொஞ்சம் இது சப்புன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நான் காரத்துக்கு நான் வந்து கொஞ்சம் வரமிளகா போட்டுக்கிறேங்க. நீங்கள் காரத்துக்கு வரமிளகாயும் போட்டுக்கலாம், இல்லை சில்லி பவுடர், ரெண்டில் எது வேணாலும் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும் நீங்கள் இது பண்ணுங்க. வரமிளகா போட்டிங்கன்னா நீங்கள் ஆட்டும் போதே ஆட்டி தோண்டி எடுக்கும் போது வரமிளகா போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து சில்லி பவுடர்னா நீங்கள் லாஸ்ட்டாக தோண்டும் போது அதையும் போட்டுக்கலாம். அது மிக்ஸ் ஆகிடும். இல்லாட்டி நீங்கள் எடுத்துகிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். வாழைக்காய் தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் அரைக்கும் போது உப்பு, பெருங்காயம், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு நான் வந்து வரமிளகா தான் வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடுவோம். நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு இஞ்சி சட்னி, கடலை சட்னி, தேங்காய் எதுனாலும் எந்த சட்னினாலும் இது ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆயில் ஊற்றிடுவோம். குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபார்மில் கண்டிப்பாக காய்கறி கொடுக்கணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாழைக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடுவோம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. நம்ம சூப்பரான வாழைக்காய் தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபிஸ்லாம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நம்ம கட்டு சோஷியல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான டிஃப்ரெண்ட் ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சைனிங் ஆஃப். லவ் யூ. பை ஃப்ரெண்ட்ஸ்.